துவாபர யுகத்தில் சொக்கலிங்கம் என்ற மன்னன் இந்த பகுதியில் வேட்டையாட வந்தான். அப்போது அருகிலிருந்த குளத்தில் அதிசயமான ஒரு தாமரை மலரை மன்னன் கண்டான். அந்த மலரை பறித்து வர வீரர்களை அனுப்பினான். ஆனால் அவர்களால் அதை எடுக்க முடியவில்லை. மலர் குளத்தைச் சுற்றி நகர்ந்ததால் மன்னனே அதை நோக்கி அம்பு எய்தினான். அம்பு பட்டதும் குளத்து நீர் முழுவதும் சிவப்பு நிறமாக மாறியது. அதைக் கண்டு மன்னன் மயங்கி விழுந்தான். பின்னர் மலரின் நடுவில் ஒரு சிவலிங்கத்தைக் கண்டான். இறைவனின் அருளை உணர்ந்த மன்னன் அந்த இடத்திலேயே கோயில் அமைத்து சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்தான். அம்புப்பட்ட அடையாளம் சிவலிங்கத்தில் இருந்ததாக தலபுராணம் கூறுகிறது. சிவனின் வாயில் காவலர்களான திண்டியும் முண்டியும் இத்தலத்தில் சிவனை வழிபட்டதால் இத்தலம் முண்டீச்சரம் என அழைக்கப்பட்டது. இன்றைக்கு அதுவே திருமுண்டேச்சரம் என போற்றப்படுகிறது. பாடல் பெற்ற தலமாக அருள்பாலிக்கும் ஸ்ரீ சிவலோகநாதர் திருக்கோயில். இன்னொரு ஆச்சரியமான விஷயம், இங்குள்ள தட்சிணாமூர்த்தி வழக்கமாக ஆலமரத்தின் கீழ் அமர்ந்த கோலத்தில் இல்லாமல் நந்தியை வாகனமாக கொண்டு காட்சி தருகிறார். மேலும் கோயில் நுழைவாயிலில் விநாயகரும் முருகப்பெருமானும் வழக்கமான அமைப்பிலிருந்து மாறுபட்டு இடம் மாறிய நிலையில் இருப்பதும் இந்த ஆலயத்தின் தனிச்சிறப்பாக குறிப்பிடப்படுகிறது. இத்தலத்தின் இறைவன் சிவலோகநாதர், இறைவி சௌந்தர்யநாயகி, கானார் குழலி, செல்வாம்பிகை என பல திருப்பெயர்களால் போற்றப்படுகிறார். திருநாவுக்கரசர், அதாவது அப்பர் பெருமான், இத்தல இறைவனை தேவாரத்தில் பாடியுள்ளார். அதனால் இது ஒரு சாதாரண பழமையான கோயில் மட்டுமல்ல, தேவார பாடல் பெற்ற புனித சிவத்தலம். பழமையான தல வரலாறு, வித்தியாசமான தட்சிணாமூர்த்தி திருக்கோலம், திண்டி முண்டியின் வழிபாடு, அப்பர் பெருமானின் தேவாரம், இத்தனை சிறப்புகளையும் தன்னுள் கொண்டிருக்கும் திருமுண்டீச்சரம் ஸ்ரீ சிவலோகநாதர் திருக்கோயிலை ஒருமுறை நேரில் சென்று தரிசிக்க வேண்டும் என்பதே பக்தர்களின் விருப்பம். ஓம் நம சிவாய. நாங்கள் அந்த கோயிலுக்கு சென்றபோது பறவைகள் சிவனை நினைத்து பாடுவது போல ஒரு இனிமையான சூழல் இருந்தது. அந்த அழகான தருணத்தை நாங்கள் பதிவு செய்திருக்கிறோம். அதை கொஞ்சம் நீங்களும் இப்போது கேளுங்கள். இது போன்ற பாடல் பெற்ற தலங்களின் சிறப்புகளையும் நம் கோயில்களின் வரலாறுகளையும் தொடர்ந்து நமது சேனலில் பதிவிட்டு வருகிறோம்.